இங்க ஒரு நாய் ஓடுற ட்ரெயின்ல ஒரு குட்டி நாயை ஏத்தி விட்டுட்டு கரெக்டா அது ஏற போகும்போது ட்ரெயின் ஸ்பீடா கிளம்புனதும் அதால ஏற முடியாம கஷ்டப்படுறத பார்த்து இந்த குட்டி நாய் அதுக்கு ஹெல்ப் பண்ண போய் அதுவும் கீழே விழுக போயிடுது. எப்படியோ ஒரு வழியா அதையும் தான் மேல சுமந்துக்கிட்டு இந்த நாய் ட்ரெயினுக்குள்ள ஏறிடுது. ஆனா அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே அங்க ஒரு செக்கிங் மாஸ்டர் வந்ததும் குட்டி நாயை காப்பாத்த இது அந்த ஆள் கவனத்தை திசை திருப்புறதுக்காக ஓடினதும் இவரும் அதை துரத்துக்கிட்டே ஓடி அதை பிடிக்க நெருங்கும் போது தப்பிக்க வேற வழி இல்லாம ட்ரெயின்ல இருந்து கீழே குதிச்சிடுது. குதிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த குட்டி நாய் எப்படி தனியா விட்டுட்டு வந்துட்டோமேன்னு இந்த நாய் ஃபீல் பண்ணிட்டு இருக்கும் போது பின்னாடியே அந்த நாயும் ட்ரெயின்ல இருந்து குதிச்சு இது கிட்டே வந்துடுது. அங்க இருந்து கிளம்பின நாய்ங்க எப்படியாவது இந்த குட்டி நாயை அதோட வீட்டுல சேர்த்துடணும்னு ரொம்ப தூரம் நடந்து கடைசியா ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வந்து சேர்றாங்க. அங்க பார்த்தா இந்த குட்டி நாயோட மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ஸ்டேஷன் போர்டுல ஒட்டி இருக்கு. அங்க இருந்த போலீஸும் அதை பார்த்ததும் அது ஒரு பெரிய இடத்து நாயின்னு புரிஞ்சுக்கிட்டு உடனே அவங்களுக்கு போன் பண்ணி சொன்னதும் அவங்களும் சந்தோஷத்துல அதை கூட்டு போக அடுத்த நிமிஷமே ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. ஆனா வந்து பார்த்தா அங்க பெரிய நாய் மட்டும் தான் இருக்கு. ஏன்னா குட்டி நாய் அதுக்குள்ள திரும்பவும் ஒரு ஆபத்துல சிக்கிடுது.